இப்போ யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நிறையா பிராண்டில் நேக்கட் பைக் கிடைச்சாலுமே வந்து இந்த பஜாஜில் இருக்கக்கூடிய என்எஸ்க்கு ரொம்பவே வந்து ஃபேம் இருக்குது. ஏன்னா வந்து ஒரு நேக்கட் பைக்கு பயங்கர ஸ்டைலிஷான ஒரு பைக்கு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பஜாஜ் எடுத்திருக்க முடிவு மற்ற பிராண்டுகளுக்கு ரொம்ப ஹெவியான ஒரு காம்படிஷன் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய சின்ன சின்ன அப்கிரேடாக இருந்தாலும் ஒரு பயங்கரமான அப்கிரேடாக கொடுத்து இந்த வண்டியை லான்ச் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த பஜாஜ் NS200 அப்படின்ற வண்டியை தான் பார்க்க போகிறோம். இதில் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு மேஜரான அப்கிரேட் அப்சைட் டவுன் 4 கொடுத்துட்டாங்க. முன்னாடி 300 mm டிஸ்க் கொடுத்துருக்காங்க. டுவல் சேனல் ABS கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? ஒரு மார்க்கெட்டில் பயங்கரமாக காம்படிட் பண்ணுறதுக்கு முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இந்த வண்டியில் இருக்குது. இந்த வண்டியோட ஃப்ரண்ட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10 வருஷமாக வந்து எப்படி வந்துட்டு இருந்ததோ அதே மாதிரி தான் இப்போயும் வருது அப்படின்ற ஃபீலை ஒரு இடத்துலையும் கொடுக்காத வகையில் ஃபிட் அண்ட் ஃபினிஷ் வந்து பயங்கரமாகவும் நல்ல ஒரு காம்பேக்டான டிசைனாகவும் ஃபுல்ஃபில்டான டிசைனாகவும் இது கொடுத்துருக்கிறதுனால இப்போயும் யூத்ஸ்க்கு வந்து இது மேலே இருக்க கிரேஸ் வந்து ஒருபோதும் குறையவே இல்லை. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து ஹாலஜன் பல்பு, டர்ன் சிக்னல்ஸ் எல்லாமே வந்து ஹாலஜன் பல்பு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இவ்வளோ கொடுத்து வாங்கும்போது முன்னாடி LED பல்பு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஆனால் சொல்லி பிரோஜனம் இல்லை. முன்னாடி வந்து நமக்கு ஹாலஜன் பல்பு தான் வருது. ஸோ அப்படியே கீழே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அப்சைட் டவுன் 4க்கு வந்து இந்த இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்க மாடல்லாம் அப்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பயங்கரமான அப்கிரேடு. உங்களுக்கு மென்யூரபிலிட்டி வந்து ரொம்பவே பக்காவாக இருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக நீங்கள் வந்து ஒரு சின்ன கட்டு வாங்கி போகிற இடத்துலலாம் வந்து ரொம்ப ஈஸியாக உங்களால் வண்டியை ஹேண்டில் பண்ணுற வகையில் வந்து இந்த டிசைன் அப்கிரேடு வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி முன்னாடி இருக்கக்கூடிய டிஸ்க்கு, ஸோ இதுதான் இதில் பண்ணியிருக்கக்கூடிய அடுத்த பெரிய அப்கிரேடு. அதாவது 300 mm டிஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு 200 cc அப்படிங்கும்போது இந்த 300 mm டிஸ்க்கு அப்படிங்கும்போது உங்களுக்கு பிரேக்கிங்கும் பயங்கர எஃபிஷியண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சேஃப்டியை வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு டுவல் சேனல் ABS வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து இதில் முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சதில். ஸோ அடுத்ததாக வண்டியோட லக்ஸுரினஸை பற்றி பேசணும் அப்படின்னா, அதாவது சொகுசு தன்மையை பற்றி பேசணும் அப்படின்னா, வண்டியில் இந்த அப்சைட் டவுன் 4க்கு வந்து கொடுத்ததுக்கப்புறம் வந்து இந்த லக்ஸுரினஸ் வந்து டிராஸ்டிக்காக வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நைட்ராக்ஸோட மோனோ ஷாக் அப்சர்வர் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே வந்து பின்னாடி இருக்கக்கூடிய பில்லியனுக்குமே வந்து ஒரு நல்ல கம்ஃபர்ட்னஸை வந்து கொடுக்குற வகையில் தான் வந்து இருக்கும். ஸோ அடுத்ததாக இந்த வண்டி வந்து எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த 200 cc வண்டி அப்படின்றதுனால நம்ம ஆப்வியஸாக ஒரு 34 கிலோமீட்டர் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். கம்பெனிலேருந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறதும் 35 km/L அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்க அப்படின்னா 12 லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி வந்து இதில் வருது. ஸோ இந்த பஜாஜில் NS அப்படின்ற ஒரு டிசைன் தான் இந்த அண்டர்பெல்லி எக்ஸாஸ்ட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி மார்க்கெட்டில் ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலை வந்து கொடுத்துட்டாங்க. என்னென்னா இந்த சைலன்சர் வந்து கீழே இருக்கிற மாதிரியான ஒரு டிசைனாக இருக்கும். ஸோ அதுவே வந்து இந்த வண்டியோட டிசைனை அடுத்த லெவலுக்கு வந்து எடுத்துகிட்டு போக வைக்கிது. அதே மாதிரி 17 இன்ச் அலாய் வீல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ டியூப்லெஸ் டயர் தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து வருது. ஸோ அதுக்கு மேலே இந்த வண்டியை பார்க்கணும் அப்படின்னாலே வந்து இதோட டிசைனை பற்றி தான் நம்ம பேசணும். ரொம்பவே வந்து ஒரு நேக்கட் பைக் அப்படின்ற ஒரு ஃபீலை கொடுக்கறதுக்கு வெறும் நேக்கடாக மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஃபேரிங்கெல்லாம் கொடுத்து வண்டியை வந்து ரொம்பவே ஒரு ரேசிங் டைப் வெஹிக்கிள் மாதிரி வந்து ஒரு லுக்கை காட்டுறாங்க. ஸோ இதுவுமே இந்த NS வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த பல்சருக்கு அடுத்தது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாடலாக வந்து இதை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு. அடுத்ததாக இந்த வண்டியோட இன்ஜினை பற்றி பேசணும் அப்படின்னா 199.5 cc இன்ஜின் இது. அதாவது 200 cc இன்ஜின் இது. உங்களுக்கு ஆயில் கோல்டு அதே மாதிரி ட்வின் ஸ்பார்க் பிளக் வந்து இதில் வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா 24.5 PS பவர் அதிகபட்சமாகவும் அதே மாதிரி 18.73 Nm டார்க்கை வந்து அதிகபட்சமாகவும் டெலிவரி பண்ணக்கூடிய திறன் கொண்டது இந்த வண்டியோட இன்ஜின். அதே மாதிரி இந்த 200 cc உங்களுக்கு வந்து 6 ஸ்பீட் கியர் பாக்ஸும் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இப்போ வந்து 0 to 70 எவ்வளோ செகண்ட்ஸில் அச்சீவ் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த ஆக்சலரேஷன் டெஸ்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் 2 பேர் வந்து இந்த வண்டியில் ட்ராவல் பண்ணோம். நான் ஒரு 80 கிலோ, என் ஃப்ரெண்டு ஒரு 62 கிலோ, மொத்தமாக 142 கிலோ வந்து இந்த வண்டியில் ட்ராவல் பண்ணும்போது இது எவ்வளோ செகண்ட்ஸில் அட்டைன் ஆச்சு அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து நீங்கள் தனியாளாக வந்து ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ நாங்கள் அட்டைன் பண்ண செகண்ட்ஸோடைய கம்மியான செகண்ட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து
பிக்கப் ஜாஸ்தியில் சீக்கிரமாக 70 என்ன 100 வந்து ஈஸியாக அட்டைன் பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறமா இந்த வண்டியோட சீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்ப்ளிட் சீட்டு தான் வந்து கொடுத்துருக்காங்க. அது தனி சீட்டாக இருக்கும், இது தனி சீட்டாக இருக்கும். அதே மாதிரி கிராப் ரெயில் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து ஒரு நீட்டான ஃபினிஷில் பேக் சைட்லேயும் கான்சென்ட்ரேட் பண்ணி நீட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி டிசைனை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு வந்து ஒரு ஸ்கெலிட்டன் ஃப்ரேமில் வந்து உங்களுக்கு பின்னாடி நம்பர் பிளேட் மாட்டுறதுக்கான பொசிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ரிஃப்ளெக்டர், பின்னாடியும் வந்து உங்களுக்கு டர்ன் சிக்னல்ஸ் ஹாலஜன் பல்ப்ஸில். பின்னாடி வந்து இந்த மாதிரி வண்டிகளெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து மட்கார்டு அப்படின்றது ஒரு ஷார்ட் மட்கார்டாக தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து பேஸ் பண்ண பெரிய பிரச்சனைனா பின்னாடி வர்றவங்க மேலெல்லாம் சேரை வந்து வாரி அடிக்கிறது தான். ஸோ அதனால் வந்து இதில் வந்து மட்கார்டுமே வந்து நல்ல கவர்டாக இருக்க மாதிரி, டயரை வந்து நல்ல கவர்டாக இருக்க மாதிரி வந்து மட்கார்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த சைடு சாரி கார்டு. ஸோ யூஸ்வலாக வண்டியில் என்னென்ன இருக்குமோ அதெல்லாமே வந்து பக்காவாக இருக்குது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1,84,000 ரூபா வருது கோயம்புத்தூரோட ஆன்ரோட் ப்ரைஸு. தாராளமாக வந்து நீங்கள் வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நான் வீடியோவில் சொல்கிறத விட நீங்கள் நேரில் வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கும்போது டச் அண்ட் ஃபீல் வந்து உங்களுக்கு ரொம்ப பக்காவாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து கிளியரான ஐடியா கிடைக்கும். வண்டி நீங்கள் எதிர்பார்க்குற வண்டி வந்து இதுதானா அப்படின்ற ஒரு கிளியர் ஐடியா வந்து கிடைக்கும். ஸோ அடுத்தது இந்த வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் பார்த்தோம் அப்படின்னா போன மாடல்லேருந்து இந்த மாடலுக்கு ஒரு சின்ன அப்கிரேட் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் வந்து இதில் இருக்குது. நீங்கள் வந்து புதுசாக வந்து வண்டி எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில், அதாவது நீங்கள் ஒரு கியர்லெஸ் வண்டியை ஓட்டிட்டு இப்போ கியர் வண்டிக்கு வந்து அப்கிரேட் ஆகுறீங்க அப்படின்ற பட்சத்தில் எந்த கியரில் போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற விஷயத்தை வந்து இந்த இடத்துல வந்து பார்த்துக்க முடியும். அந்த இண்டிகேஷன் வந்து இந்த இடத்துல கொடுக்கும். ஸோ அது வந்து இந்த வண்டியில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு. அது போக உங்களுக்கு டிஸ்டன்ஸ் டு எம்டி ஆஸ் யூஸ்வல் மற்ற வெஹிக்கிளில் என்ன இருக்குமோ அது எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ வந்து இது ஓட்டி பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட சவுண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். வராண்டா ஆட்டோக்காரன் வராண்டா, பஸ்ஸுக்காரன் நிறுத்துவான்டா இங்கே, அழுக்கிறா. ஸோ இதில் NS160 அப்படின்னு சொல்லி ஒரு வண்டி இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி வேரியன்ட் அது. அதுக்கும் இதுக்கும் வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து காஸ்ட்டு தான் ஒரு பிரச்சனை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு NS160 வந்து எடுக்க முடியும். இல்லை என்னால் வந்து கொஞ்சம் அஃபோர்ட் பண்ணிவிட்டு பவர் வந்து நான் ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த NS200 வந்து உங்களால் எடுக்க முடியும். இந்த ரெண்டு வேரியண்ட்டுமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். இந்த பேட்சிங் இங்கே இருக்கக்கூடிய 200 இதுக்கு பதிலாக 160ல் 160 அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். மற்றபடி இந்த வண்டியோட இன்ஜின் அது மட்டும்தான் பவர் கொஞ்சம் கம்மியாக கொடுக்கும் அந்த வண்டியில். இந்த வண்டியில் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும்.